அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு மருத்துவ குறிப்பு தான். அது என்னடா திடீர்னு இவங்க மருத்துவ குறிப்பை பத்தி பேச வந்துட்டாங்களேன்னு பாக்குறீங்களா? இது நமக்கான மருத்துவ குறிப்பு இல்ல, மாடுகளுக்கான மருத்துவ குறிப்பு. இப்போ நம்ம டெல்டா மாவட்டத்துல ரொம்பவே அதிகமா மாடுகளுக்கு பரவிட்டு வர நோய் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடுகளின் பெரியம்மை. இதை பத்தி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை எப்படி குணப்படுத்தலாம், எப்படி இந்த நோய் வருது அப்படின்னு நம்ம தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து ஒரு மருத்துவ குறிப்பை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த நோய் எதனால் வருது அப்படின்னா கொசு, ஈ போன்ற பூச்சி ரத்தம் குடிக்கிற பூச்செல்லாம் இருக்கு இல்லையா, அது மாட்டை கடிக்கிறதுனால இந்த நோய் மாடுகளுக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு வைரஸ் நோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மாட்டுக்கு கடிச்சிட்டு மறு மாட்டுக்கும் போய் அந்த கொசு கடிச்சிச்சு அப்படின்னா அந்த நோய் எல்லா மாட்டுக்குமே பரவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் 2 முறை மருத்துவ குறிப்பை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று வாய்வழி மருந்து, இன்னொன்று உடம்புல பூசுறது. அந்த பொண்ணு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த மருந்தை பூசிட்டோம்னா அந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி தயாரிக்கிறதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். இந்த வாய்வழி மருந்து எப்படி தயாரிக்கிறது, அதில் என்னென்ன சேர்க்கறது அப்படின்னு நாம் இப்போ பார்க்கலாம். 10 கிராம் மிளகு எடுத்துக்கோங்க, தேவையான அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க, 10 வெற்றிலை, அப்புறம் கல் உப்பு. இது எல்லாத்தையும் மூணையும் நல்லா அரைச்சிட்டு அந்த வெல்லத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இந்த வெல்லம் ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா மாடு இந்த மிளகு, உப்பு, வெற்றிலை இந்த டேஸ்டெல்லாம் அதுக்கு பிடிக்காது, மருந்தை சாப்பிடாம துப்பிடும். அதுக்காகத்தான் இந்த வெல்லத்தை சேர்க்குறோம். இந்த மருந்தை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா, அந்த நல்லா அரைச்சிட்டு அந்த மருந்தை அந்த நாக்கில், மாட்டோட நாக்கில் தடவி விடணும். இதை எப்படி இன்றைக்கி நீங்கள் இந்த மருந்தை மாட்டுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா முதல் நாள் ஒரு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை இந்த மருந்தை கொடுக்கணும். 2வது நாள் 3 வேளைக்கு மட்டும் இந்த மருந்தை கொடுத்தா போதும். இதே போல் 2 வாரத்துக்கு இந்த மருந்தை கண்டினியூவாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த நோய் குணமாகும் அப்படின்னு தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறையிலேருந்து இந்த மருந்தை நமக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இப்போ 2வது முறை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த 2வது முறை உடம்புல பூசுகிற மருந்து தயாரிக்கிறது. அதில் என்னென்ன சேர்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1 கைப்பிடி அளவு வேப்பிலை, 1 கைப்பிடி அளவு குப்பைமேனி இலை, 1 கைப்பிடி அளவு துளசி இலை, அப்புறம் 1 கைப்பிடி அளவு மருதாணி இலை. இது கூட 10 பல் பூண்டு, 20 கிராம் மஞ்சள் தூள் சேர்த்துக்க சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் இல்லைன்னா வேப்பெண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த வேப்பெண்ணெயில் இந்த அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சு ஆற வச்ச பிறகு இந்த ஆயிலை நாம் அந்த மாட்டோட புண்ணில் எடுத்து பூச சொல்கிறாங்க. இது டைரெக்டாக கைனால் பூசக்கூடாது. கோழி இறகு இல்லைன்னா மயில் இறகு இதில் அந்த எண்ணெய் நினச்சிட்டு அந்த மாட்டோட புண்ணில் நம்ம தடவிட்டோம் அப்படின்னா இந்த நோய் குணமாயிடும். இந்த மருந்தை ஒரு 2 வாரத்துக்கு கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள், குணமாயிடும் அப்படின்னு நம்ம தமிழ்நாடு கால்நடை பராமரிப்பு துறை சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு கூட இந்த மருத்துவ குறிப்பு தேவையில்லாமல் இருக்கலாம், உங்கள் வீட்டில் மாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கிராமத்தில் இருப்பாங்க இல்லையா, நம்ம தாத்தா பாட்டி, அப்புறம் பக்கத்து வீட்டில் யாரும் மாடு வச்சுருந்தாங்கன்னா இந்த குறிப்பை பற்றி நீங்கள் அவங்களுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.